வெல்கம் டு சிஆர்டி. இப்போ நம்ம பார்க்க போகிறது 1 கிலோ மாஸ்டர் அடியால் பேப்பர் பாம். ஸோ இதோட பர்ஸ்டிங் பார்க்கலாம். ஸோ வேறு லெவலில் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பர்ஸ்டிங்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஸோ இதோட வெயிட் வந்து போட்டு பார்த்துடலாமா? ஸோ எவ்வளோ இருக்குது, கரெக்டாக வந்து 1 கிலோ இருக்கா அப்படின்றத செக் பண்ணிடலாம். ஆமாங்க, 1 கிலோ வந்து இருக்குது. ஸோ 1015 கிராம். ஸோ பாக்ஸோட வெயிட்டை வந்து நீங்கள் மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 1000 கிராம்ஸ் வந்து அக்யூரேட்டாக இருக்கும். ஓகே, பர்ஸ்டிங் போகலாம். மாஸ்டர் அடியால் பேப்பர் பாம் 1 கிலோவோட பர்ஸ்டிங்.